முடியல. கண்டென்ட் ஆமா. அசிஸ்டண்டா யாரா தேவைப்படுது? கொல்கட்டால இருந்து பார்த்துட்டு வீடியோ பார்த்து வந்து சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஃளைட்ல வர வந்திருக்காங்க. அதுக்காக தமிழ்ல பேச கூடாது, டக்குனு ஹிந்தில பேசணும். பெங்காலியா. ஓராம் பாருங்க செங்கல் சைக்கோ ப்ரோ. செருப்படி நிச்சயம் எனக்கு. என்ன சைடுல ஒதுக்குறான் குரங்கு மாதிரி கடைக்கு போய் வெளியில இருந்து போறோம். Influencers, please don't influence more. இல்ல போட்ற மாட்டீங்கல்ல. நாங்க பாவம் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு சோறு கொடுத்தோம். சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க. உங்களுடைய மெசேஜ் நீங்க டீமோட கியூட் எக்ஸ்பிரஷன். ஐயோ சர்பத் வாங்கணும், கேண்டி சிக்கன் வாங்கணும், கேண்டி ரோல் வாங்கணும், ஹலீம் சிக்கன் கெபாப் வாங்கணும், ஹலீம் வாங்கணும், அப்புறம் இன்னும் நிறைய வாங்க வேண்டியது. போதும் லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.